ஒரு சிஎன்சி ரவுட்டர் மிஷின் வாங்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கீங்களா? நிறைய பேர் நிறைய கிளாசிஃபிகேஷன் சொல்லி உங்களை ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணுறாங்களா? ஸோ எந்த கிளாசிஃபிகேஷனில் எந்த ஸ்டெப்பர் மோட்டர் போடலாமா, சர்வோ மோட்டர் போடலாமா, இல்லை என்ன கண்ட்ரோலர் போடலாம், என்ன ஸ்பிண்டல் போடலாம்? ஸோ இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷனோடு இருக்குங்களா? கண்டிப்பாக இது உங்களுக்கான வீடியோ தாங்க. ஸோ இந்த வீடியோவில் ஒரு ஜென்யூனான ஒரு கைடன்ஸ் தான் இன்றைக்கி தரப்போகிறேன். சரி, வாங்க பார்க்கலாம். சிஎன்சி ரவுட்டர் மிஷின் நீங்கள் வாங்குறேன்னு போயிட்டீங்கன்னாவே ஒரு 3 கிளாசிஃபிகேஷன் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஸ்பிண்டல் லெவலில் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த செர்வோ மோட்டர் இல்லை ஸ்டெப்பர் மோட்டார்னு இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்ட்ரோலர் லெவலில் இருக்கும். ஸோ இது 3 கிளாசிஃபிகேஷனும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்பிண்டல் லெவலில் பார்க்கலாம். ஸோ ஸ்பிண்டல் பார்க்கும்போது 2 தான் அதில் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் கூல் ஸ்பிண்டல், ஏர் கூல் ஸ்பிண்டல். ஸோ நீங்கள் வுட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே ஏர் கூல் ஸ்பிண்டல் தான் எல்லோரும் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இருந்தாலும் வாட்டர் கூல் ஸ்பிண்டலில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னு சொல்லி பார்த்தோம்னா, வாட்டர் கூல் ஸ்பிண்டல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாய்ஸ் வராது. அது ஒன்று தான் அட்வான்டேஜ். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. நாய்ஸ் வராது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆனால் மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஜாஸ்தி. நம்ம ஏன்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் ஊற்றுறோம். அது வாட்டரில் வந்து பார்த்திங்கன்னா கூலண்ட் ஆயில் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி அப்புறம் ஒரு மாதத்துக்கு ஒரு தாட்டி அந்த தண்ணி மாற்றிட்டு நமக்கு ஒரு பெரிய தலைவலியாக தான் இருக்கும் வாட்டர் கூல் ஸ்பிண்டல். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட நாள் ஆச்சுன்னா அந்த வாட்டர் வந்து பிளாக் ஆகிடுச்சின்னா வந்து பார்த்திங்கன்னா அதை க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணாமல் விட்டால் மோட்டரே போயிடும். அதே மாதிரி தண்ணி இல்லாமல் ஓட்டினாலும் அந்த மோட்டர் போயிடும். ஸோ இது வந்து தலைவலி. அதே ஏர் கூல் ஸ்பிண்டல்னு போயிட்டிங்கன்னா எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஸோ அதில் சத்தம் வரும், பட் மற்றபடி டார்க்கு நல்லா அதிகமாக கிடைக்கும் வுட்டுக்கு. நெக்ஸ்ட் அந்த ஏர் வரனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து அந்த மரத்தூள்லாம் வந்து பறக்கும். மற்றபடி எந்த ஒரு மெயின்டெனன்ஸும் இருக்காது. ஸோ சத்தமும் ரொம்ப அதிகமாக வராது, ஆனால் ஓரளவுக்கு மீடியமாக வரும். ஸோ என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் என்ன ஸ்பிண்டல் போகலான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏர் கூல் ஸ்பிண்டல் நான் வந்து சஜஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா எல்லோரும் அது யூஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுதான் வந்து கன்வீனியண்ட்டாகவும் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஸ்டெப்பர் மோட்டரா, சர்வோ மோட்டரா. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பர் மோட்டர் பார்க்கலாம். இந்த ஸ்டெப்பர் மோட்டார்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேசிக் லெவலில் வந்து பார்த்திங்கன்னா சிஎன்சி மிஷின்னாவே பேசிக்காக யூஸ் பண்ணக்கூடியது ஸ்டெப்பர் மோட்டார். ஸோ இந்த ஸ்டெப்பர் மோட்டார் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் மூவ் ஆகும். ஸோ அதனால் இது ஸ்டெப்பர் மோட்டார்னு சொல்கிறாங்க. நடுவில் ஒரு பர்மனெண்ட் மேக்னெட் இருக்கும். மேலே வந்து பார்த்திங்கன்னா காப்பர் வைண்டிங் பண்ணி இருக்கும். ஸோ இந்த மோட்டரோட டிஸ்அட்வான்டேஜ்னு சொல்லி பார்த்தோம்னா இது வந்து ஸ்டெப்பு ஸ்லிப் ஆகும். இந்த ஸ்டெப்பு ஸ்லிப் ஆனிச்சுன்னா என்ன ஆகும்னா, அதாவது ஒரு டோரில் வந்து ஒரு டிசைன் போடுறீங்கன்னா அந்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் நவுந்து ஓடும், இல்லை நவுந்து ஓடுறப்ப தப்பாக ஓடும், ஒரு சில இடத்துல எக்ஸ்ட்ரா இறங்கிடும். ஸோ அப்போ அந்த மாதிரி நடக்கிறப்ப அந்த டிசைனே தப்பாக ஓடுறப்ப அந்த டோரே வந்து உங்களுக்கு டோட்டலாக வேஸ்ட் ஆகிடும். இது வந்து யூஸ்ஃபுல்லாக நடக்காது. பட் வந்து எப்போ நடக்கும்னா நீங்கள் ஹெவியான லோடு அதில் கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டெப்பு வந்து ஸ்லிப் ஆகிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் ஸ்டெப்பர் மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்பு ஸ்லிப் ஆகும். டைமிங்னு சொல்லி போயிட்டிங்கன்னா உங்களுக்கு உண்மையாலுமே அதிக டைம் எடுக்கும். ஸோ ஒரு டோர் ஃபினிஷ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு 6 ஹவர்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா 10 ஹவர்க்குள்ளார ஆகும். ஆனால் மினிமம் ஒரு 8 ஹவர்க்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா டோர் முடிச்சிடும். ஸோ ஒருவேளை நீங்கள் ரொம்பவும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப் ஓவர்லாம் கம்மியாக கொடுத்து பண்ணுறீங்கன்னா டைம் உண்மையாலுமே ரொம்ப அதிகமாக எடுக்கும். ஸோ அதனால் ஸ்டெப்பர் மோட்டாரை பொறுத்தவரையும் டைம் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட நாள், அதாவது கொஞ்சம் நாள் யூஸ் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா உள்ளார பர்மனன்ட் மேக்னெட் தான் இருக்குது. அந்த மோட்டர் ரொம்ப ஹீட் ஆக அதோட பவர் குறைஞ்சி ஸோ அடிக்கடி ஸ்டெப்பு ஸ்லிப் ஆகுது. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் நிறையா வரும். நெக்ஸ்ட்டு செர்வோ மோட்டர். இந்த செர்வோ மோட்டர்லேயே 2 டைப் இருக்குது. ஒன்று ஹைப்ரிட் செர்வோ மோட்டர், இன்னொன்று வந்து பியூர் செர்வோ மோட்டர். இந்த ஹைப்ரிட் செர்வோ மோட்டருன்றது சொல்லப்போனால் செர்வோ மோட்டரே கிடையாது. பட் வந்து என்கோடர் இருக்கிற ஒரே ரீசனுக்கோசரம் இது செர்வோ மோட்டர்னு சொல்லலாம். ஸோ மோஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து இந்த செர்வோ மோட்டர்னு சொல்லி கொடுக்குற இடம் பூராமே இந்த ஹைப்ரிட் செர்வோ மோட்டர் தான் போட்டு கொடுக்குறாங்க. ஏன்னா இது வந்து ப்ரைஸ் ரெடக்ஷன் ஆகும். அதாவது ஸ்டெப்பர் மோட்டார் இருக்குது பார்த்திங்களா, இந்த ஸ்டெப்பர் மோட்டர் பின்னாடி வந்து என்கோடரை மட்டும் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ என்கோடரை ஆட் பண்ணனால என்ன ஆகும்னா இந்த ஸ்டெப்பு ஸ்லிப் ஆகிறது வந்து பார்த்திங்கன்னா நடக்காது. இந்த என்கோடர் என்ன பண்ணுன்னா ரியல் டைம் சாஃப்ட் பொசிஷனை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டிரைவருக்கு ஃபீட்பேக்காக பின்னாடி கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் இந்த ஸ்டெப்பு ஸ்லிப் ஆகிறத அது ஸ்டெப்பு ஸ்லிப் ஆகிருக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணி அது வந்து செல்ஃப் கரெக்ஷன் பண்ணிக்கும். ஸோ அதனால் வந்து இந்த ஸ்டெப்பு ஸ்லிப் ஆகிறது கிடைக்காது. நெக்ஸ்ட்டு வந்து டைமிங் வந்து கொஞ்சம் குறையும். ஏன்னா இந்த ஸ்டெப்பு ஸ்லிப் ஆகாதனால ஸோ நம்ம டிரைவர் வந்து பார்த்திங்கன்னா மோட்டரோட மேக்ஸிமம் ஸ்பீட் அதில் அச்சீவ் பண்ணலாம். ஸ்டெப்பு 1, 2 ஸ்லிப் ஆகிறது வந்து பார்த்திங்கன்னா அதை அதாவது சரி பண்ணிக்கிட்டே வரனால நமக்கு அந்த ப்ராப்ளம் இல்லை. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3.5 ஹவர்லேருந்து ஒரு 5.5 ஹவர்ஸ்க்குள்ளார வந்து ஒரு டோரை போட்டு முடிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு மினிமம் நார்மலாக எல்லோரும் டோர் போடக்கூடிய ஒரு டைம். இதில் டிஸ்அட்வான்டேஜ்னு சொல்லி பார்த்தா எதுவும் இல்லை. ஸோ அதாவது அந்த மோட்டர் வந்து குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் கொஞ்சம் பவர் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி எதுவும் இல்லை. அது இல்லாமல் இது ஓவர் ஹீட்டும் ஆகாது. ஏன்னா இது வந்து செர்வோ மோட்டர்னால
டோர்க்கு எந்த அளவுக்கு எடுக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஆகும். ஸோ அதனால் அந்த ஹீட் டைம் மோட்டர் பவர் குறையிறதுல இந்த மேக்ஸிமம் நடக்காது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து ஒரு 3.5 ஹவர்லேருந்து 5.5 ஹவர்ஸ். நெக்ஸ்ட் வந்து பியூர் செர்வோ. பியூர் செர்வோன்னு போகும்போது இது ஏசி போட்டு இது வந்து பார்த்திங்கன்னா சிங்கர்னஸ் மோட்ரு, ஏசிங்கர்னஸ் மோட்ரு இந்த மாதிரி இருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அவங்க மிஷின் மேனுஃபேக்சரர் கரெக்டாக போட்டுக்குவாங்க. பியூர் செர்வோன்னும் போது இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டைமிங் வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக இருக்கும். அதாவது ஒரு 2.5 ஹவர்ஸ்லேருந்து வந்து உங்களுக்கு ஒரு 3.5 ஹவர்ஸ்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது ஒரு டோரையே வந்து பார்த்திங்கன்னா போட்டு முடிச்சிடும். ஸோ இதில் எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. நெக்ஸ்ட்டு வந்து இது ரொம்ப ஹை ஸ்பீடாக ஒர்க் ஆகிறதுனால இதோட பாடியே கொஞ்சம் வந்து ஹெவி வெயிட்டாக தான் பண்ணுவாங்க. ஏன்னா அப்போ தான் அந்த வைப்ரேஷன்ஸு அந்த ஸ்பீடில் இருக்கக்கூடிய இனர்சியா ஸோ இது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா அது கன்சியூம் பண்ணிக்கும். ஸோ இது பியூர் செர்வோ. ஓகே, இப்போ இது 3ல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எது போடலான்னு சொல்லி பார்த்தோம்னா எனக்கு கேட்டால் வந்து செர்வோக்கு போயிடுறது பெஸ்ட்டு. ஹைப்ரிட் செர்வோ போய்க்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா டைமும் கொஞ்சம் மிச்சமாகவும் ஒரு மீடியமாக ஒரு மாடரேட்டான யூஸுக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் ஸ்டெப்பர் மோட்டர் போயிட்டிங்கன்னா ரொம்ப அதிக டைம் எடுக்கும். உங்களால் வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஸ்டெப்பு ஸ்லிப் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இது மாதிரி ஒரு சில ப்ராப்ளம் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு ரிச் ஆட்டோ கண்ட்ரோலர் தான் ஸ்டெப்பர் மோட்டாருக்கு யூஸ் பண்ணுவாங்க. இந்த ரிச் ஆட்டோ கண்ட்ரோலருமே வந்து ரொம்ப சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணாது. ஏன்னா இப்போ செர்வோ மோட்டர்னு போய்ட்டு NK105 கண்ட்ரோலர் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து சூப்பராக இருக்கும் அந்த கண்ட்ரோலர். பட் வந்து இந்த ரிச் ஆட்டோ கண்ட்ரோலர் கொஞ்சம் சுமாராக பர்ஃபார்ம் பண்ணும். அதுக்குன்னு ரொம்ப மோசம் கிடையாது. இப்போது உங்களுக்கு ஒரு 6 மணி நேரம் 8 மணி நேரம் டைம் ஆனாலும் பரவாயில்லன்னா நீங்கள் பண்ணலாம். ஆனால் கரண்ட் பில் ஜாஸ்தியாகும். இப்போது ஒரு 3 HP மோட்ரு 6 மணி நேரம் ஓடுறதுக்கும் 3 மணி நேரம் ஓடுறதுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் இருக்குது. ஸோ இது 6 மணி நேரன்றது மினிமம். இதுக்கு இன்னும் அதிகமாக தான் ஆகும். இந்த 3 மணி நேரன்றது ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு 3.5 டைம்க்குள்ள ஆகும். ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு கரண்ட் பில்லு மிச்சமாகும். இப்போது ஒரு மாதத்துக்கு ஒரு டோரு இல்லை 2 டோர் தான் போடுவேன், எனக்கு ரொம்ப பட்ஜெட்டாக வேணும்னா நீங்கள் ஸ்டெப்பர் மோட்டார் போடலாம். இல்லை ஒரு நாளைக்கு ஒரு டோரு இல்லை ஒரு வாரத்துக்கு 2-3 டோர் போடுவீங்கன்னா, இல்லை ஒரு மாதத்துக்கே நீங்கள் 2 டோரே போடுவேன்னாலும் பரவாயில்ல, எனக்கு பட்ஜெட் இல்லை, ஓரளவுக்கு மிஷின் குவாலிட்டியாக வேணும், நல்லா பர்ஃபார்மன்ஸ் அக்யூரேட்டாக ஒர்க் ஆகணும், சூப்பராக இருக்கணும்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹைப்ரிட் செர்வோ போகலாம். இது ஈஸி செர்வோன்னு சொல்லுவாங்க. பியூர் செர்வோன்றது மாஸ் ப்ரொடக்ஷனுக்கு அதுதான். ஸோ நீங்கள் மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணணும், ஒரு நாளைக்கு 3 டோர் 2 டோர் நான் போடணும் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னாவே உங்களுக்கு பியூர் செர்வோ மட்டும்தான் ஒரே வழி. ஸோ இதில் பட்ஜெட் இதெல்லாம் நீங்கள் எதுவுமே பார்க்க முடியாது. ஸோ கண்ட்ரோலர்னு வந்தால் 2 தான். ஸோ ரிச் ஆட்டோ, இன்னொன்று NK105 இதுதான் பாப்புலர் யூஸ் பண்ணுறது. ஸ்டெப்பர் மோட்டர்னால் ரிச் ஆட்டோ போட்டுருவாங்க. அதே செர்வோன்னு போயிட்டிங்கன்னா NK105. இது ரெண்டுக்கு நடுவில் என்ன வித்தியாசம்னா அந்த டேட்டா டிரான்ஸ்மிட் பண்ணக்கூடிய ஸ்பீடு தான். ரிச் ஆட்டோ கண்ட்ரோலர் ஸ்டெப்பர்ன்றனால கொஞ்சம் கம்மியாக தான் ஸ்பீட் கம்மியாக தான் இருக்கும். அதே செர்வோ மோட்டர் ரொம்ப ஹை ஸ்பீடாக ஒர்க் ஆகிறதுனால அது வந்து ஹை ஸ்பீடாக பண்ணுறதுக்கோசரம் NK105 கண்ட்ரோலர் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இதோட ப்ரைஸஸ் எல்லாம் பார்த்தா நீங்கள் ஸ்டெப்பர் மோட்டர் போட்டு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 3 லேக்லேருந்து ஒரு 5 லேக் இல்லை 5.5 லேக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா மிஷின் கிடைக்கும். அதோட குவாலிட்டியை பொறுத்து மாறும். ஸோ ஒருத்தர் வந்து சேர்த்து சொல்கிறாங்கன்னா அதுக்கோசரம் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, அதே மாதிரி அதில் குவாலிட்டி இல்லாமல் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ குவாலிட்டியை பொறுத்து கொஞ்சம் ரேட் இருக்கும். ஸோ அவங்க என்ன பொருள் யூஸ் பண்ணுறாங்க, அதுக்கு என்ன ப்ரைஸ் வருதுன்ட்டு கொஞ்சம் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த ஹைப்ரிட் மோட்ரு போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 4 லேக்லேருந்து ஒரு 5.5 லேக்லேருந்து ஒரு 6 லேக் வரையும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்து பியூர் செர்வோன்னு போயிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 6 லேக்லேருந்து ஒரு 10 லேக் வரையுமே போகும். ஸோ அது குவாலிட்டியை பொறுத்து நல்லா நீங்கள் எல்லாமே பர்ஃபெக்டாக போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 லேக் வரையுமே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மோஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 லேக்லேருந்து 8 லேக்குள்ளார தான் இந்த மிஷின் வரும். ஸோ இதை பற்றி ஒரு கம்ப்ளீட் கைடன்ஸ் கொடுத்துட்டேன். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எந்த மிஷின் வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும்ன்ட்டு. ஓவராலாக என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் செர்வோ மோட்டர் போயிடலாம். ஹைப்ரிட் செர்வோ போயிட்டிங்கன்னா ஒரு மீடியம் யூஸ்க்கு சூப்பராக இருக்கும். அதே பியூர் செர்வோ போயிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாஸ் ப்ரொடக்ஷனுக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். இல்லை எனக்கு மணி ப்ராப்ளம் இல்லைன்னா நீங்கள் பியூர் செர்வோவாக போயிடலாம். இல்லை எனக்கு ரொம்ப பட்ஜெட்டு பார்ப்பேன், எனக்கு வந்து இப்போ ரொம்ப பட்ஜெட் டைட்டாக இருக்குது அப்படின்னும் போது அது இல்லாமல் ரொம்பவும் பட்ஜெட் மட்டும் இல்லை, நீங்கள் யூசேஜும் ரொம்ப கம்மியாக தான் பண்ணுவீங்கன்னும் போது மட்டும் ஸ்டெப்பர் போங்க. யூசேஜ் உங்களுக்கு நிறையா இருக்குது ஆனால் பட்ஜெட் இல்லைன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செர்வோ மோட்டர் அதாவது ஹைப்ரிட் செர்வோவாச்சு போகிறது வந்து உங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு ஐடியா. நானும் வந்து பார்த்திங்கன்னா CNC மிஷின் மேனுஃபேக்சரர் தான். நான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சைஸ்லேயும் பண்ணி தருவேன். அதாவது வெறும் 1 ஃபீட்லேருந்து கிட்டத்தட்ட 18 to 10 ஃபீட்டு இல்லை அதுக்கு மேற்பட்ட சைஸ்லேயும் நான் பண்ணி தருவேன். 4x8 இல்லை 10x10 உங்களுக்கு என்ன சைஸ் கஷ்டமாக கேட்டாலும் சரி எக்ஸாக்டாக அந்த சைஸுக்கு பண்ணி தருவேன். 4th axis 5th axis இந்த CNC ரவுட்ரு இந்த மாதிரி எந்த கண்ட்ரோலர் கேட்டிங்கனாலும் உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக பண்ணி தருவேன். எல்லாத்தோட விலையும் கம்மியாக பண்ணி தருவேன். எல்லாத்தோட நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25% கம்மியாக வந்து பார்த்திங்கன்னா
உங்களுக்கு டிஸ்கவுண்ட், அதாவது இப்போ வெளியில் போய் நீங்கள் ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு ஒரு மிஷின் வாங்குறீங்கன்னா என்கிட்ட வாங்குனீங்கன்னா ஒரு 3.25 லட்சம். ஸோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு ஆகும். அதே மாதிரி இந்த மிஷின் நீங்கள் வந்து வெளியில் எங்கேயாச்சும் வாங்குறீங்க, இல்லை எனக்கு வந்து ஏதாச்சும் கைடன்ஸ் இன்னும் உங்களுக்கு டவுட் இருக்குன்னா கீழே வந்து என் நம்பர் இருக்குது. உங்களுக்கு மிஷின் வேணுனாலும் சரி, இல்லை ஏதாச்சும் உங்களுக்கு சஜஷன் வேணுனாலும் சரி எனக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் சஜஷன் கொடுக்குறேன். ப்ளீஸ் யாரும் தயவு செஞ்சு அன்வான்ட் கால் மட்டும் பண்ணாதீங்க. இந்த மாதிரி சிஎன்சி மிஷினை பற்றி உங்களுக்கு இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலில் சிஎன்சி மிஷினை பற்றி நிறைய வீடியோஸ் போடுவோம். ஸோ உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுலேருந்து போடுவோம். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த மாதிரி அடுத்த புது வீடியோவில் உங்களை திரும்ப சந்திக்கிறேன். தேங்க்யூ.